வசந்தம் இது என்னது? இங்கிருந்து வந்த வசந்தம், வந்த வசந்தம். அந்த பெருமை அவருக்கு கிடையாது. அந்த பெருமைக்கெல்லாம் அவர் தமிழ்நாட்டில் ஒருத்தர் தான். பஞ்சத்தில் ஒன்றானை நெஞ்சத்தில் நின்றானை மாசற்றானை வலம் வந்து கனியொன்றை பெற்றானை வயிற்றானை துதிக்கையானை விஞ்சித்தான் நின்றிட்ட கஜமுகனை வென்றானை மாற்றிட்டானை வித்தானை மறையானை குறையானை வள்ளியினை வெருட்டினானை கஞ்சத்தால் பதத்தானை கதித்தோடும் மதத்தானை கருணையானை கமண்டலத்தை கவிழ்த்தானை காவிரியை விரித்தானை கவிதையானை தஞ்சந்தான் என்றவரை தள்ளானை புறப்பானை தாங்குவானை தமிழ் கேட்கும் இரு பெரிய செவியானை பாடுகிறேன் காக்க நன்றே. தமிழ் கேட்கும் இரு பெரிய செவியானை பாடுகிறேன் காக்க நன்றே. ஒன்னே ஒன்று ஞாபகம் வந்தது. இந்த வருஷம் வந்து இது 30வது வருஷம் நினைக்கிறேன். 1982 கேட்டது முதல் தடவை. ஒரு வாட்டி கேட்டாலும் இதுக்கு 30 வயசு உள்ள 27 யானை இருக்கு. எண்ணி பாருங்க. நீலமணி கண்டனின் பாகமணி கொண்டவள் நீலக்கடல் நீரில் நித்திய சுமங்கலி சத்திய சுடற்பொறி நீங்காத அருள் மோகினி ஞானமணி பச்சைகள் நாதமணி நிச்சைகள் நமசிவாயன் பத்தினி அன்றென்று வந்ததை நின்றென்றும் காப்பவள் ஞானமொழு ஆகின்றவள் சூதமணிகின்றவள் ஜோதியன நின்றவள் சுடரொளியாம் சுந்தரி தொன்மையில் தொன்மையாய் அண்மையில் அண்மையாய் தோன்றியும் தோன்றாதவள் ஓலமணி ஓசையில் ஓங்கார வாசியில் ஒய்யாரமாகின்றவள் ஓங்காரி ரீங்காரி ஆங்காரி அம்மையின் ஒன்பாதம் போற்றி போற்றி ஓங்காரி ரீங்காரி ஆங்காரி அம்மையின் ஒன்பாதம் போற்றி போற்றி தொடுத்த எழுத்து அதோடுதான் ஓங்குகிற ஓர் செய்தி உரைத்திடவே எண்ணி ஒரு கணத்தின் பல வகுப்பில் உணர்கின்ற போதே ஆண்டதுவும் செய்தி என நான் அசைப்பில் ஏகும் அற்புதத்தை செய்வதும் யார் தயவால் ஆகும் இங்குதுதான் இப்படித்தான் என்னபடி ஆகும் என்றெல்லாம் கழிக்கின்ற மிக பெரிய சக்தி ஆங்காரி ஓங்காரி ரீங்காரி காளி ஆதிபரா சக்தியடா அடடா ஆதிபரா சக்தியடா அடடா தொடுத்தெடுத்த சொல்லிலே சூடு போட்ட நாயகன் கொடுக்க என்றே தோன்றினார் கோயில் நெஞ்சில் மூன்றினார் முடுக்கிவிட்ட வார்த்தைகள் மூச்சு விட்டு வாழவே சொடுக்கிவிட்ட சாரதி சுப்பிரமணியவிட்ட சாரதி சுப்பிரமணியவா சந்த வசந்த தளத்தின் உயிர் நாடிகளே சொந்த திறமை கொண்ட தோன்றல்களே இந்நாளில் எங்கிருந்தோ இங்கு வந்த சான்றோரே எங்கிருந்தோ இங்கு வந்த சான்றோரே உங்களுக்கு என்ற முழமார் வணக்கங்கள். இன்னார் இனியரென எண்ணாமல் எல்லோரும் ஒன்றாய் கருதி உறவாடுகின்றோம் நாம். இன்னார் இனியரென எண்ணாமல் எல்லோரும் ஒன்றாய் கருதி உறவாடுகின்றோம் நாம். செய்ய தமிழ் கவிதை ஜீவன் நமக்கெல்லாம் செய்ய தமிழ் கவிதை ஜீவன் நமக்கெல்லாம் மெய் ஒன்றே இத்தளத்தின் வேறாய் இருக்கிறது. ஆணிவேர் தன்னை அறுப்போம் என தமிழ் வீண் அவா கொண்டுள்ள வெற்று மனிதர் முன் வேரை பலப்படுத்தி விண்ணோங்க செய்கின்ற காரியத்தை நாம் இங்கே கச்சிதமாய் செய்துள்ளோம். ஆன்ற மரபின் அவசியத்தை மக்களிடம் ஊன்றி நிறுத்தும் ஒரு தொழிலை செய்கின்றோம். சந்த வசந்த தரத்தில் எழுதுவதை வந்த பெரும் பேராய் மனம் கொள்வார் இங்கு உண்டு. கற்கின்றோம் கற்றுக் கொடுக்கின்றோம் கண்ணியத்தில் நிற்கின்றோம். கற்றுக் கொடுக்கின்றோம் கண்ணியத்தில் நிற்கின்றோம் நெஞ்சில் நெகிழ்கின்றோம். இவ்வண்ணம் சாதனை பெற்றுள்ள சந்த வசந்தத்தின் மேதகு நண்பர்களே வேண்டி வரவேற்கின்றேன். நண்பர்களே, இனத்தாலே நீங்கள் இதில் இணையவில்லை. இடத்தாலும் நீங்கள் இதில் இணையவில்லை. கனமான பணத்தாலே இணையவில்லை. கல்வியினால் பட்டத்தால் இணையவில்லை.
கல்வியினால் பட்டத்தால் இணையவில்லை, எனைத்தானும் பதவியினால் இணையவில்லை, எனைத்தானும் பதவியினால் இணையவில்லை, ஏது நலம் என கருதி இணையவில்லை, ஏது நலம் என கருதி இணையவில்லை. தனிப்பீடு தமிழாலே இணைந்துள்ளோம் நாம், தனிப்பீடு தமிழாலே இணைந்துள்ளோம் நாம். தமிழால் தான் இது முடியும், உண்மை உண்மை, தமிழால் தான் இது முடியும், உண்மை உண்மை. பாரதி பற்றி இங்கு பாப்பாட வந்துள்ள ஊரறிந்த பாவலர்கள் உண்மை வரவேற்கின்றேன், ஊரறிந்த பாவலர்கள் உண்மை வரவேற்கின்றேன். செய்வன யாவும் திருந்தவே செய்கின்ற ஐவர் கவிஞர் அரங்கிற்கு வந்துள்ளார். செய்வன யாவும் திருந்தவே செய்கின்ற ஐவர் கவிஞர் அரங்கிற்கு வந்துள்ளார். புலவர் ராமமூர்த்தி, புகழ் பூக்கும் ஹரி கிருஷ்ணன். புலவர் ராமமூர்த்தி, புகழ் பூக்கும் ஹரி கிருஷ்ணன். நிலவும் பாடல் ரமணன், நிலவும் பாடல் ரமணன். நெஞ்சில் நிற்கும் கவிஞர் ஜவஹர். புலவர் ராமமூர்த்தி, புகழ் பூக்கும் ஹரி கிருஷ்ணன். நிலவும் பாடல் ரமணன். நெஞ்சில் நிற்கும் கவிஞர் ஜவஹர். பலவும் கற்ற மேதை புகழ் பாங்கு கொள்வாவேசு. பலவும் கற்ற மேதை புகழ் பாங்கு கொள்வாவேசு. நலமாய் ஐவர் பாட்டு கேட்டு நல்குவோம் பாராட்டு. நலமாய் ஐவர் பாட்டு கேட்டு நல்குவோம் பாராட்டு. இவர்கள் நேரும் நேரும் இணையத்திலே நெஞ்ச கவி கொடுத்து நேசம் படைக்குமாறும் காவலர். இவர்கள் நேரும் இணையத்திலே நெஞ்சம் கவி கொடுத்து நேசம் படைக்குமாறும் பாவலர். இவர் நித்தம் எழு கலையின் காவலர். மன ஈர கசிவினில வீர கவி பலவம் என்னும் பழிமொழியும் நாவலர். இவர் என்றும் கவி எழுதும் ஆவலர். பொருள் சார புதுமைகளை ஆற தழுவி வரும் தாளம் விரவி வர புட்டுவார். ஊழம் தாவும் சுவைகள் பல ஊட்டுவார். செல்லும் நேரம் கடந்து வெகு தூரம் தொலைந்து வரும் நீதம் தன்னை கவியில் கூட்டுவார். நேரம் கடந்து வெகு தூரம் தொலைந்து வரும் நீதம் தன்னை கவியில் கூட்டுவார். நலம் நேரும் கனவுகளை ஊட்டுவார். நலம் நேரும் கனவுகளை ஊட்டுவார். கவிஞர்களே, நீங்களெல்லாம் காலத்து நெஞ்ச தவிசமர்ந்த வார்த்தை சதுராடம் விட்டது. மூங்கில் குழாயில் முகிட்ட துவாரங்கள் ஏங்கி வரும் காற்றின் எண்ண பிழிவதனை வாங்கி இசையாய் வடிக்கும் பிரம்மா. ஏங்கி வரும் காற்றின் எண்ண பிழிவதனை வாங்கி இசையாய் வடிக்கும் பிரம்மாக்கள். நெருப்புக்கு குளிர் எடுத்தால் உன் கவிதை கேட்கும். நெருப்புக்கு குளிர் எடுத்தால் உன் கவிதை கேட்கும். நீர் காற்று வேகத்தை பெற வந்து பார்க்கும். சிரிப்பும் உருக்கத்தின் சிறப்புக்கும் நெஞ்சின் கிணவுக்கு தீனி தரும் தெளிவுக்கும் ஞான விரிப்புக்கும் அந்நாளின் நினைப்புக்கும் இற்றை விளைவுக்கும் நாளையதன் நேர்வுக்கும் சொல்லின் வரிப்பிற்கும் இயற்கையின் வனப்பிற்கும் நல்ல வரலாறு பெறப்போகும் கவிஞர்களே வருக. வரலாறு பெறப்போகும் கவிஞர்களே வருக. கடிவாள பார்வையல்ல கவிஞனே உன் பார்வை. கடிவாள பார்வையல்ல கவிஞனே உன் பார்வை. காலத்தை இடத்தினையும் கடப்பது ஒன்றன் தேவை. முடிவானது என்று இங்கே ஏதொன்றும் இல்லை. முடிந்தவரை எட்டிப்பார் ஏதிங்கே எல்லை. முடிந்தவரை எட்டிப்பார் ஏதிங்கே எல்லை. அடிவானம் பக்கம்தான், கடல் சிறிய ஓடை. அடிவானம் பக்கம்தான், கடல் சிறிய ஓடை. ஆளுகின்ற கற்பனைக்கு இமயம் ஒரு மேடை. ஆளுகின்ற கற்பனைக்கு இமயம் ஒரு மேடை. குடைவானம் கிட்டத்தான் கூப்பிடு தூரந்தான். குடைவானம் கிட்டத்தான் கூப்பிடு தூரந்தான். கூப்பிடுதற்கு அறிந்தவரே பாவலரே வருக. கூப்பிடுதற்கு அறிந்தவரே பாவலரே வருக. என் சொல்லாம் தூதுவர்க்கு ஆணை கொடுத்துள்ளேன். என் சொல்லாம் தூதுவர்க்கு ஆணை கொடுத்துள்ளேன். இவ்வரங்கம் சிறப்பிக்க வரும் கவிஞர் தம்மை பொன்வேய்ந்த அம்பாரி யானையின் மேல் ஏற்றி. பொன்வேய்ந்த அம்பாரி யானையின் மேல் ஏற்றி புகழ்கின்ற கட்டியங்கள் தனித்தனியாய் போற்றி. புகழ்கின்ற கட்டியங்கள் தனித்தனியாய் போற்றி முன்னின்று வாத்தியங்கள் முழங்கி வர மக்கள் முன் வாசல் ஆரத்தி முறையாக சுற்ற. மக்கள் முன் வாசல் ஆரத்தி முறையாக சுற்ற என்னென்ன வாசமலர் இவ்வுலகில் உண்டோ, என்னென்ன வாசமலர் இவ்வுலகில் உண்டோ இவர்களுக்கு மேல் தூவி வரவேற்க வேண்டும்.
இவர்களுக்கு மேல் தூவி வரவேற்க வேண்டும். சாலுவைகள், தலைப்பாகை, பூமாலை, பாடல் தரமாக எழுதுகிற தங்கமய பேனா 4 வகை, ஒவ்வொன்றும் நல்கிடவர் வேண்டும். சாலுவைகள், தலைப்பாகை, பூமாலை, பாடல் தரமாக எழுதுவதற்கு தங்கமய பேனா 4 வகை, ஒவ்வொரு வண்ணத்துக்கும் 4 வகை, ஒவ்வொன்றும் நல்கிடவும் வேண்டும். 4 வகை லேப்டாப் நல்லது. நையாண்டி மேளமோடு கும்மி கோலாட்டம், நையாண்டி மேளமோடு கும்மி கோலாட்டம், சீலமுயர் கரகம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கூத்து. சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கூத்து. ஞானமதில் இதை போல கண்டதில்லை என்றே நாவார புகழ்ந்திடவே வரவேற்க வேண்டும். நாவார புகழ்ந்திடவே வரவேற்க வேண்டும். அரங்கத்தில் அலங்காரம் செய்வதற்கு மயனை அழைத்துள்ளேன். அரங்கத்தில் அலங்காரம் செய்வதற்கு மயனை அழைத்துள்ளேன். மண்டபத்தின் முகப்பில் நவரத்ன சுரங்கத்தை வைத்தது போல் சுடர் கற்கள் பதித்த தூய மணி கோபுரம் முன் நுழைவாயில் பக்கம். அரங்கத்தின் தலைவருக்கு நவரத்ன மேடை. அரங்கத்தின் தலைவருக்கு நவரத்ன மேடை. ஆணி பொன்னால் செய்த அழகுமணி பீடம். வரம்பெற்ற கவிஞர்களுக்கு மயிலாசனங்கள். வந்தவர்கள் அனைவருக்கும் மனம் போல இருக்கை. நகுபோலியனார் மட்டும் கந்தர்வ கன்னிகள் கைலாக கொடுத்து இப்படியே நடக்குமென என் மேலே நம்பி ஏற்கிறவருக்கு எண்ணம் போல் செய்கின்றேன் என்றார். தூதுவர்கள் சொன்னார்கள், இப்படியே நடக்கும் என என் மேலே நம்பி ஏற்கிறவருக்கு எண்ணம் போல் செய்கின்றேன் என்றார். அப்படி ஆகட்டும் என சொல்லியுள்ளேன். அதனாலே நம்புங்கள், தூதுவர்கள் செய்வார். எப்படி என்று இம்மியும் நீர் சந்தேகப்பட்டால், எப்படி என்று இம்மியும் நீர் சந்தேகப்பட்டால் இங்கு இருக்கும் இருக்கைகள் தான், இங்கிருக்கும் இருக்கைகள் தான் என் செய்யக்கூடும். செப்பமுயர் கவிஞர்களே, சுவைஞர்களே வருக, சிறப்பாக கவி தருக, செவி தருக வருக, சிறப்பாக கவி தருக, செவி தருக வருக என்று அழைக்கிறேன். எட்டா உயரம் இருக்கின்ற பாரதியை தொட்டிங்கே பாவலர்கள் சொல்லும் கவி கேட்போர். பாரதிக்கு பாட்டரங்கம், தமிழின் வெற்றி பாட்டனுக்கு பாட்டரங்கம், மறுமலர்ச்சி சாரதிக்கு பாட்டரங்கம், புதிய பாட்டின் சரித்திரத்தில் பாட்டரங்கம், சுதந்திர போர் வீரனுக்கு பாட்டரங்கம், எங்கள் நெஞ்ச வேந்தனுக்கு பாட்டரங்கம், நாட்டு பற்றுக்காரனுக்கு பாட்டரங்கம், கனலில் உச்சி கவிஞனுக்கு பாட்டரங்கம் காணுகின்றோம். வானத்தை எதிர்கொள்ளும் மீசை, வானத்தை எதிர்கொள்ளும் மீசை, சற்றே வாழ்விட்ட தலைப்பாகை, பாரதத்தின் மானத்தை காக்கின்ற வார்த்தை செவ்வாய், மாகாளி குங்குமத்தை வழங்கும் நெற்றி, மாகாளி குங்குமத்தை வழங்கும் நெற்றி, ஈரத்தை எரிக்கின்ற கூர்மை கண்கள், இதயத்தை காக்கின்ற கருப்பு கோட்டு, ஞானத்தின் ஒளி கூட்டும் வதனம், எங்கள் நாயகனாம் பாரதியை பாடுகின்றோம். தேசத்தை பாடியவன், தேசத்தை பாடியவன், அடிமை நச்சு தீயினிலே வாடியவன், பகைவனுக்கும் நேசத்தை நாடியவன், பாட்டின் மூலம் நெஞ்சத்தில் கூடியவன், தமிழ் பால் கொண்ட பாசத்தில் ஆடியவன், சாதி பேத பகுப்பதனை மூடியவன், நெஞ்சில் தெய்வ வாசத்தை சூடியவன், நேர்மையில்லா மனிதர்களை சாடியவன் கவிதை வேந்தன், நேர்மையில்லா மனிதர்களை சாடியவன் கவிதை வேந்தன். தேசத்தை பாடியவன், அடிமைனுக்கு தீயிலே வாடியவன், பகைவனுக்கு நேசத்தை நாடியவன், பாட்டின் மூலம் நெஞ்சத்தில் கூடியவன், தமிழ் பால் கொண்ட பாசத்தில் ஆடியவன், சாதி வேத பகுப்பதனை மூடியவன், நெஞ்சில் தெய்வ வாசத்தை சூடியவன், நேர்மையில்லா மனிதர்களை சாடியவன் கவிதை வேந்தன். அந்த கவிதை வேந்தனை பற்றி பாடப்போகிறோம். அதற்கு முன்னால ரமணன் கேட்டுக்கொண்டதற்காக அந்த பாடல். சித்திரபானும் கார்த்திகை மூலம் தேசத்தில் ஓர் ஒளி தோன்றியது. சித்திரபானும் கார்த்திகை மூலம் தேசத்தில் ஓர் ஒளி தோன்றியது. சிந்தனை வாய்க்கால் செத்த எரித்து சீரிய ஓர் நெறி ஊன்றியது. முத்திரையாக இத்தரை மீதில் மூலச்சுவடி எழுதியது. முத்திரையாக இத்தரை மீதில் மூலச்சுவடி எழுதியது.
முன்னே நெளிந்த எளியவர் வாழ்வின் மொழியை அதுவும் தழுவியது. முன்னே நெளிந்த எளியவர் வாழ்வின் மொழியை அதுவும் தழுவியது. நின்ற சுடரின் நிழலில் இருட்டு நிம்மதி இன்றி குறுகியது. நின்ற சுடரின் நிழலில் இருட்டு நிம்மதி இன்றி குறுகியது. நீண்ட நெடுநாள் தன்னை மறந்த நினைவு உளத்தில் மருகியது. அன்று பிறந்த அக்கினி குஞ்சில் அன்னை விலங்கு கருகியது. இன்று பிறந்தோம் புதிதாய் எனுமோர் எண்ணம் எழுச்சி பெருகியது. இன்று பிறந்தோம் புதிதாய் எனுமோர் எண்ண எழுச்சி பெருகியது. ஏற்றிய தீபம் ஏற்றியதாலே எத்தனை தீபம் ஏற்றிய தீபம் ஏற்றியதாலே எத்தனை தீபம் எரிகிறது. எத்தனை காட்சி எத்தனை மாற்றி இந்த ஒளியில் விரிகிறது. போற்றிய ஒளியில் ஏற்றிய பக்கம் புரட்ட புரட்ட இருக்கிறது. போற்றிய ஒளியில் ஏற்றிய பக்கம் புரட்ட புரட்ட இருக்கிறது. புதிதாய் புதிதாய் பிறப்பது போல புனிதம் மனதில் ஜனிக்கிறது. தோன்றிய ஒளியில் ஊன்றியதாலே தோற்றம் இனிமேல் மறைவதில்லை. தோன்றிய ஒளியும் ஊன்றியதாலே தோற்றம் இனிமேல் மறைவதில்லை. தொன்மை அண்மை கடந்த நிலையில் ஜோதி சிறிதும் குறைவதில்லை. ஆன்ற கவிதை ஆலயமாகும் அன்பால் வணங்கி வருகின்றோம். அந்த ஒளியில் அருளில் கொடுத்தோம். ஆகா புதிதாய் ஆகா புதிதாய். கவிஞரை அழைக்கிறேன். நெஞ்ச குழிக்குள் நினைவுகளை நீள எழுப்பி தான் கண்ட விஞ்சையெல்லாம் சொல்நிலத்தில் விதைத்து வண்ண பயிராக்கி நஞ்சை மகசூல் தான் கண்டு நமக்கு தரவே வருகின்றார். கஞ்சம் இல்லா வார்த்தைகளால் கவிமாமணி நம் ஜவஹர்லால். கஞ்சமில்லா வார்த்தைகளால் கவிமாமணி நம் ஜவஹர்லால். அவையிலே வந்து ஜவஹர்லால் பாட செவியலாம் பா இன்பத்தேன். செவியலாம் பா இன்பத்தேன். வந்ததொரு பொலிவே காலை பொழுதாகி வந்ததொரு நலமே. சங்கப்பாவாகி வந்ததொரு சுவையே. பாட்டின் கண்ணாகி வந்ததொரு திறமே. எந்த நாவாகி வந்ததொரு மொழியே. நாவில் நடமாகி நின்ற இளம் தமிழே. இன்று பாவாகி வந்தன்னை காப்பாய் நீயே. பணிவாகி வேண்டுகிறேன் நீரே தாய். தலைவர் என் அருமை நண்பர் இவர். கவிதை என்னும் இன் மனத்து குளிர் சோலை நடுவே எங்கும் என் கையை பிணைத்து ஒன்றாய் உலவி வந்த எடுப்பான இழந்த இவர். குளிர் சோலை நடுவே எங்கும் என் கையை பிணைத்து ஒன்றாய் உலவி வந்த எடுப்பான இழந்த இவர். மற்றவர்கள் இவர்களே சந்தங்கள் தான் என்றைக்கும் இவர் சொந்தம். அவர்தாம் கண்ட ஈடில்லா குழுமத்தில் இணைந்து உலாவி இன்றைக்கு மகிழ்ச்சி எனும் சிகரமேறி இங்கு நின்றேன். இளந்தையாரை வணங்குகின்றேன். ஒளி பெற்று மிளிர்கிறது குழுமம். இந்த உயர்வுக்கு காரணமாய் அமைந்த மேலோர் களிப்பூட்டும் சந்தத்து கவிதை கொட்டும் தன்னேரிலா கவிஞர் இளந்தையாராம். ஒளி பெற்றே இவர் மிளிர காரணம்தான் என்னவென தெரிகிறதா? ஒளி பெற்றே இவர் மிளிர காரணம்தான் என்னவென தெரிகிறதா? கதிரும் வானில் ஒளியூட்டும் மதியும் இவர் கைவினைத்தால் வானுவும் மதியும். எங்க ஒளி பெற்று இவர் விளிர காரணம்தான் என்னவென தெரிகிறதா? கதிரும் வானில் ஒளியூட்டும் மதியும் பானுமதி இவர் கைவினைத்தால் ஒளிக்கெங்கே குறை வருமா? வாழ்க வாழ்க. சந்த வசந்தம் எனும் தமிழ் வசந்தம் தழுவியதும் இந்த உலகத்தை இனிதாய் மறந்தவன் நான். நல்ல கவிதைகளை நறுக்கென்று படைப்போரும்
வல்ல பெருங்கருத்தை வாரி வாரி வழங்குவோரும், காட்டு ஒன்று தேவையெனில் கம்பனை காட்டுவோரும். அறிக்கை காட்டு ஒன்று தேவையெனில் கம்பனை காட்டுவோரும், காட்டிய ஓர் காட்சியின் மேற்காட்சி படைப்போர். நாம காட்டிய ஓர் காட்சியின் மேற்காட்சி படைப்போர். அப்பப்பா அக மகிழ்வில் தினங்குளித்து மகிழ்ந்தே நான் இப்பாலில் இவ்வினிமை போதும் என கிடைத்திருந்தேன். அப்படி வீட்டில் அகம் மகிழ்ந்து கிடந்தவனை இப்படி நிறுத்தி இங்கே வேடிக்கை பார்க்கின்றேன். எப்பா நற்பா அப்பா அரியனா, எப்பா நற்பா அப்பா அரியனார். தப்பென்று உணர்ந்தும் தப்படிகள் வைப்பவன் நான், தப்பென்று உணர்ந்தும் தப்படிகள் வைப்பவன் நான். அப்பாவை அறைகின்றேன், அப்பாவை அறைகின்றேன். அம்மா என்று அலறாதே. அப்பாவை எப்பா நற்பா எனக்கு தெரியாது. அப்பாவை அறைகின்றேன், அம்மா என்று அலறாதேன். தப்பாக எண்ணாதே, தனிப்பா என்பாவாம். இப்படி ஓ சந்திப்பு நிகழும் என்றே என் கனவில் கூட நானே நினைத்ததில்லை. அப்படி ஓர் சந்திப்பை அருமை நண்பர் அருமை மிகும் குமார் இங்கே அமைத்து விட்டார். எப்படியும் வந்துவிட வேண்டும் என்ற என் துடிப்பே என்னை தள்ள வந்து வீழ்ந்தேன். இப்படி நான் என்கின்றேன், நிற்கின்றேன். என்ன செய்ய? என்ன செய்ய? என் கவிதை சொல் வீச்சால் தாக்கவானா? என் கவிதை சொல் வீச்சால் தாக்கவானா? தாக்கிடலாம் எனில் இங்கே இருப்போரெல்லாம் தன் நிகரில் அன்பாலே இணைந்த சுற்றம். ஆக்கிடலாம், பரிமாறி மகிழ்ச்சி வெள்ளம் அழுந்திடலாம் என வந்த உறவு கூட்டம். வாக்களிலே மயில் இறகை விரித்தே, வாக்களிலே மயில் இறகை விரித்தே கொஞ்சம் பக்குவத்தில் நெஞ்சை நீவுவேன் நான். ஆக்கிடிலும் தமிழ் தாக்கு மகிழ்ச்சியும். தமிழால் வைதாரையும் வாழ்விப்பாங்க. ஆக்கிடிலும் தமிழ் தாக்கு மகிழ்ச்சியூட்டும் தமிழ் உறவு குடும்பத்தை வணங்குகின்றோம். பாரதி நீயும் நானும். பாரதி சொல்லுக்கு சொல் அழகு தோன்றி வந்து நடமாட வில்லுக்கு நான் ஏற்றி விட்டார் போல் பாடியவர். உள்ளத்தை வயலாக்கி உரம் போட்டு தாய்ப்பற்றாம் வெள்ளத்தை பாய்ச்சிவிட்டு விடுதலைக்கே ஏங்கிய நரம்புகளில் முறுக்கேற்றி நல் உணர்வில் துடிப்பேற்றி வரம்பில்லா பெரும் சக்தி வந்தடைய பாடியவர். சுற்றி வர முடியாத சிறை வைப்பில் இருந்தாலும் பெற்றுவிட்டோம் விடுதலை என்று ஆடியவன் பாடியவன். துன்பத்து சேற்றினிலே தோய்ந்து நைந்தாலும் இன்பத்தை கோடி என எண்ணிக்கை காட்டியவன். எத்தனை கோடி இன்பம்! துன்பத்து சேற்றிலே தோய்ந்து நைந்தாலும் இன்பத்தை கோடி என எண்ணிக்கை காட்டியவன். பாரதியே, உன் பாட்டு மழையில் நனைந்து சிறு தூறலாய் பாட்டுக்கள் சிந்தி திரிபவன் நான். உன்னை நான் பாடுவதும் உயர் கவிதை சூட்டுவதும் அன்னை தமிழுக்கே அளிக்கின்ற அஞ்சலியா? எனக்கென்ன தகுதி உனைப்பாட? நீ பிறந்த மணக்கும் தமிழ் மண்ணில் நானும் பிறந்ததுதான். வேறென்ன? எனக்கென்ன தகுதி உனைப்பாட? நீ பிறந்த மணக்கும் தமிழ் மண்ணில் நானும் பிறந்ததுதான். தொட்டால் வெடிக்கும் சீர் வெடி குண்டு நீ, பட்டுப்போய் ஈர பதம் கொண்ட வானம். தொட்டால் வெடிக்கும் சீர் வெடி குண்டு நீ, பட்டுப்போய் ஈர பதம் கொண்ட வானம் நான். புலிக்கும் அஞ்சாமல் போராடும் மறவன் நீ, எலிக்கும் பயப்பட்டு தினம் சாகும் கோழை நான். சோற்றுக்கோ வந்ததிந்த பஞ்சம் என துடிப்பவன் நீ, துடித்தவன் நீ. சோற்றுக்கே பிறந்தவன் நான், சோற்றார் அடித்த பிண்டம்.
செய்யும் பாதகத்தை தூவென்று உமிழ்ந்தவன் நீ, செய்யும் பாதகத்தை தூவென்று உமிழ்ந்தவன் நீ, ஐயா என குவிந்தே அவர் பாதம் தொழுபவன் நான். தீமையை கண்டு மனம் சீறி பாய்ந்தவன் நீ, தீமை எதுவென்றே தெரியாமல் திகைப்பவன் நான். துப்பாக்கி வெடித்து ஒலிக்கும் துவழாமல் நின்றவன் நீ, செப்பு காசொலிக்கே தென்றனிடும் செவ்வழினான். நான் என்று சொன்னதெல்லாம் நாட்டு சோதரா, நான் என்று சொன்னதெல்லாம் நாட்டு சோதரா, நான் அவரின் சார்பாக நின்று கண்டேன். ஒரு பாட்டு வசந்தத்தில் தான். தெற்கில் உதித்த சூரியன், தெற்கில் ஒரு சூரியன் உதித்தது, தெற்கில் ஒரு சூரியன் உதித்தது, அதன் கதிர் திக்கலாம் சூடு கிளப்பி தகித்தது. விடிவை வேண்டாமல் விடிவதும் தெரியாமல் மெளிமையில் தூங்கும் மடமையை சுட்டது. உணர்வின்றி வாழும் அடிமை பிணங்களின் உணர்வை தூண்டி உயிர்த்தெழ வைத்தது. விழித்தது பாரதம், வெகுண்டது எழுந்தது, விழித்தனர் ஆழ்வோர், வெள்ளை சிவந்தது. தெற்கில் ஒரு சூரியன் உதிக்கிறது, சூரிய கதிரின் தகதகச் சூடு சூரியன் மறையா ஆட்சியை சுட்டது. சூரிய கதிரின் தகதகச் சூடு சூரியன் மறையா ஆட்சியை சுட்டது. விடுதலை வந்தது. சூரியன் அன்றே சொன்னது, வங்க நீரின் மிகையை நதிகளில் இணைக்க. அதை கேட்டிருந்தால் நலம் விளைந்திருக்கும், அதை கேட்டிருந்தால் நலம் விளைந்திருக்கும். எதை கேட்டோம் நாம்? இதை கேட்பதற்கு ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் வறட்சி, உருக்குலைக்கும் இந்த சோகம் மறைந்திருக்கும். தெற்கு சூரியன் முகம் மலர்ந்திருக்கும். சூரிய கதிரின் ஒரு கதிர் சாதியின் வீரியம் ஒழிக்க சாதியை சுட்டது. சூரிய கதிரின் ஒரு கதிர் சாதியின் வீரியம் ஒழிக்க சாதியை சுட்டது. சாதியோ சுடரை வாங்கி அதற்கு ஒரு சாதியை பூசி செயலற செய்தது. சாதியோ சுடரை வாங்கி அதற்கு ஒரு சாதியை பூசி செயலற செய்தது. சூரியனும் இருக்கிறது, சாதியும் இருக்கிறது. சூரியனும் இருக்கிறது, சாதியும் இருக்கிறது. சூரியனை பார்த்து சாதி குறைக்கிறது. தெற்கு சூரியன் வெட்கப்படுகிறது. சூரியன் வானம் ஏறி பார்க்கிறது. பாரத நாட்டின் பெரு வளர்ச்சி தெரிகிறது. வளர்ந்த மாடங்கள், மலர்ந்த திட்டங்கள், வளரும் நாட்டை பார்த்து மகிழ்கிறது. எத்துணை வளர்ச்சி, எத்துணை உயர்ச்சி, அத்துணையும் சர்க்கரை பொங்கலாய் இருக்கிறது. இந்த பொங்கலில் பொங்கல், இந்த பொங்கலில் கல்லும் இருக்கிறது. இந்தியா வளநாடு, இந்தியர் ஏழை. இந்தியா வளநாடு, இந்தியர் ஏழைகள். இந்த பொங்கலில் கல்லும் இருக்கிறது. தெற்கு சூரியன் மெதுவாய் சிரிக்கிறது. சூரியனே, பாரதியே, தெற்கில் உதித்த நீ உச்சியிலேயே நில். திக்கலாம் கண் வீசு. தேசம் நம் தேசம். கொள்ளையன் போய்விட்டான், கொள்ளை இருக்கிறது. கொள்ளையன் போய்விட்டான், கொள்ளை இருக்கிறது. வெள்ளை கருப்பாகி வியாபாரம் செழிக்கிறது. நாட்டுணர்வு காணவில்லை. ஆங்காங்கே அவர் அவர்க்கும் வீட்டுணர்வே பொங்கி விளையாடக் காணுகிறோம். சொல்ல வேண்டாம் என்றே சத்தியமாய் நினைத்தாலும் சொல்லாமல் இருக்க கவிஞனால் ஆகவில்லை. சொல்ல வேண்டாம் என்றே சத்தியமாய் நினைத்தாலும் சொல்லாமல் இருக்க கவிஞனால் ஆகவில்லை. லஞ்சம் ஊழல் என ரத்தத்தில் ஊறிவிட்ட வஞ்ச பேய் உணர்வால் நாடே அழிகிறது. உச்சி வெயிற் சூடு எரிக்கும்,
ஆதலினால் உச்சியிலேயே நில், ஊழலினை பொசுக்கி பார். கதிர் கையை நீ நீட்டு, கதிர் கையை நீ நீட்டு, கையில் ஊட்டுவார்கள். கதிர் கையை நீ நீட்டு, கையில் ஊட்டுவார்கள். கதிர் சூட்டால் அவரை கட்டாயம் புசுக்கிவிடு. தெற்கு சூரியனே, நெருப்பு கண் திறந்து மக்காத குப்பைகளை மிச்சமின்றி எரித்துவிடு. பின்னர் கீழ் இறங்கு, பாரதம் உயர்ந்திருக்கும், வண்ணங்கள் சிரிப்பாகி வானவில்லாய் திகழ்ந்திருக்கும். பாரதியின் உலகம், அவர் உலகம் தனி உலகம். வாழ்ந்து செத்த அருள் கவிஞன் வேறெவனும் காணா பூமி. கவி முரசம், சொல்லாட்சி, சந்தம் என்னும் கை கட்டி பணிபுரியும் ஏவலாட்கள், புவி அனைத்தும் புகழாலே அளக்க என்னும் புத்துணர்வு பெரும் படைகள், துடிப்பு அமைச்சு, கவிகின்ற வறுமை எனும் மாற்றார், எற்றி காலாலே அதை விரட்டும் உள்ளம் செய்தோர். அவன் உலகம் தனி உலகம். புதுவை தாண்டி அடி வைக்க முடியாத துன்பம், ஆனால் அவன் உள்ளம் விடுதலை நாம் பெற்றோம் என்றே அடிமான சிறுபறவை போல ஆடும். தவசிகளும் காய் உண்பார், அதுவும் இல்லா கருத்திரத்தில் தினம் குளித்து துன்பம் தன்னை நவ கவிதை துண்டாலே துடைப்பார். கோடி நல் இன்பம் வைத்திருக்காய் இறைவா என்பார். பறக்கின்ற சிறு பறவை, காட்டில் தாவி பாய்கின்ற விலங்கினங்கள், கடிக்க வாயை திறக்கின்ற கொடும் பாம்பு, ஈர மண்ணில் திரிகின்ற சிறு புழுக்கள், தூய வாலை கறக்கின்ற பசுக்கூட்டம், நிமிர்ந்து நோக்கும் கட்டிளமை காளை இனம், எல்லாம் பாட்டு சுரக்கின்ற பாரதியின் சுற்றத்தார்கள். தூய மலை கடல் எல்லாம் உறவு கூட்டம். ஜாதி இல்லை, மதம் இல்லை, பேய்கள் கூடி சமுதாயம் ஆழ்வதில்லை. சாத்திரங்கள் ஆதியிலே பெரும் பொய்யை அரைத்து கூட்டி ஆக்கிவிட்ட இனவாரி சட்டம் இல்லை. நாதி இல்லை என்பார்கள் சாவதில்லை, நல்லோர்கள் வெண் சிறையில் நோவதில்லை. சாதி இல்லை, அதில் உழைக்கும் சண்டை இல்லை. தனி உலகம், அவன் உலகம் இன்பப்பூ. கண் முன்னே இவ்வுலகில் பெண்கள் பட்ட கடுந்துயரில் உளம் கரைந்தான், சிற்றம் கொண்டான். பெண் மீது மிதக்கின்ற நிலவை கண்ட விரி புறமை கவிதை உளம், நாட்டின் கண்ணே மண் மீது தவழ்கின்ற நிலவாம். பெண்கள் மதிப்பு இழந்த நிலை கண்டு நொந்தார். இங்கே பெண் மீது கூட்டிட்ட விலங்கை எண்ணி பேருத்தான் புதிய குரல் எழுப்பொழித்தான். பெண் அடிமை அவன் உலகில் இல்லை, பெண் அடிமை அவன் உலகில் இல்லை. மாறாய் பேச்சுக்கு பேச்சு அவளை கேட்டுச் செய்யும் பெண் அடிமையானவனும் இல்லை. இன்ப பேச்சினிமை அவள் குட்ட, முயன்று செய்து திண்ணமுறும் செயல் இனிமை அவன்தான் ஆக்க, சேர்ந்து இனிமை கண்டது அவன் உலகமாகும். கண்களிலே வேற்றுமை ஏன் என்று கேட்டு கண் இரண்டு ஓர் உலகத்தில் வாழக் கண்டார். அவன் உலகம் தனி உலகம். சந்தங்கள் தாம் இவருக்கு சொந்தம் என்றே, சந்தங்கள் தாம் இவருக்கு சொந்தம் என்றே சவரல்லால் என்னை பற்றி கவிதை சொல்லி, விந்தை மிகு சந்த வசந்தம் தன்னை போற்றி, வேடிக்கையாய் பானுமதி தனையும் சொல்லி, செந்தமிழில் கவிதை இதை தந்தார். ஆகா சிறப்புகளை என் சொல்வேன், எப்பா நற்பா முந்தியவை அருகிலேன் என்ற போதும் முனைவர் இவர் பொற்கழிகள் பெற்ற மேதை. முனைவர் இவர் பொற்கிழிகள் பெற்ற மேதை. தாக்கவா? தாக்குங்கள் கவலை இல்லை, தாக்குங்கள் கவலை இல்லை. அன்பரே, உம் தமிழ் எம் மேல் விழுகையிலே மலராய் மாறும். தாக்குங்கள் கவலை இல்லை அன்பரே, உம் தமிழ் எம் மேல் விழுகையிலே மலராய் மாறும். வாக்குக்குள் சிக்கின்ற கவிதை சொல்லும் வல்லமையை போற்றுகிறோம். நீங்கள் தந்த ஊக்கமிகு பாரதியின் பாடல் தந்த உன்னதத்தை என் சொல்வேன். ஐயா, இங்கே ஆக்கமிகு கவிதைகளை அள்ளித்தந்தேன், அத்தனையும் தேன் தேனேன் அறிவித்தேனே, அத்தனையும் தேன் தேனேன் அறிவித்தேன்.